அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன், தர்மம் தன் வாழ்வதனை முடிவு பண்றீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? நடிகர்களை நம்பி நாடு என்னாச்சு தம்பி, ஓட்டு போட்ட மக்கள் பாடு மண்ணாச்சு. கலர் கலரா கட்சி கொடி வந்தாச்சு, அத பார்த்து பார்த்து மக்கள் மனம் வந்தாச்சு. தமிழ்நாட்டு நிலைமை கிடக்குது ரொம்ப கவலைக்கிடமா, நாட்டை ஆளணும்னா படத்தில் நடிச்ச தகுதி வருமா? நடிகன் எல்லாம் பேக்குடா, ஆக்கிடுவான் பேக்குடா. நடிகன் எல்லாம் பேக்குடா, ஆக்கிடுவான் பேக்குடா. நடிகர்களை நம்பி நாடு என்னாச்சு தம்பி, ஓட்டு போட்ட மக்கள் பாடு மண்ணாச்சு. அவின்பால் விற்பனை மையங்களில் இருந்து 100 லிட்டருக்கு மேல் பாலை திருடி சென்று நடிகர் விஜய் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்த ரசிகர்களுக்கு பால் முகவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தமிழ்நாடு பால் முகவர்கள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரபல நடிகர்களின் புதிய படங்கள் வெளியாகும் போதெல்லாம் சம்பந்தப்பட்ட நடிகர்களின் கட்டவுட்களுக்கு ரசிகர்கள் பாலாபிஷேகம் செய்து வருவது அனைவரும் அறிந்த விஷயம்தான் என்று கூறியுள்ளது. அண்மை காலமாக ரசிகர்கள் எனும் பெயரில் உலா வரும் சிலர் பால் முகவர்களின் கடைகளுக்கு வெளியே இறக்கி வைக்கப்பட்டிருக்கும் பாலனை திருடி சென்று நடிகர்களின் கட்டவுட்களுக்கு பாலாபிஷேகம் செய்வதாக அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் பிரபல நடிகர்களின் புதிய படங்கள் வெளியாகும் போதெல்லாம் பால் முகவர்கள் அனைவரும் வயிற்றில் நெருப்பை கட்டிக் கொண்டிருப்பது போன்ற நிலை ஏற்படுவதாக பால் முகவர் சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னால தமிழ்நாட்டு மக்கள் சினிமாவை உண்மன்னு நம்பி ஏமாந்து போய் ஓட்டையும் போட்டுக்கிட்டு கோட்டையில் நடிகனை ஏத்தியும் விட்டுப்புட்டு நல்லது செய்வான்னு ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இலவசம் தந்து தந்து கையேந்த விட்டு புட்டான். வேலை வாய்ப்பு ஒண்ணு எவனும் தரல. அப்புறம் தொழில்நுட்பம் வளர்ந்து போச்சு, தமிழர் நிலைமை தொடர் கதாச்சு. நடிகன் எல்லாம் பேக்குடா, ஆக்கிடுவான் பேக்குடா. நடிகர் எல்லாம் பேக்குடா, ஆக்கிடுவான் பேக்குடா. சினிமாவை தகுதியா வச்சு சிஎம் ஆக நினைச்சு அரசியல் ஞானம் கொஞ்சம் கூட இல்லாம கொள்கையும் தெரியாம கோட்பாடு இல்லாம எழுதி வச்ச டைலாக்க குரலத்துக்கு பேசிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை இழிச்ச வயனாக்கி புட்டு உனக்கு ஆளாச மக்களுக்கு வாழாச விட்டுடாடே. வசனம் பேசி சீன போட அரசியல் ஒன்னும் சினிமா இல்ல. நடிகன் எல்லாம் பேக்குடா, ஆக்கிடுவான் பேக்குடா. நடிகன் எல்லாம் பேக்குடா, ஆக்கிடுவான் பேக்குடா. நடிகர்களை நம்பி நாடு என்னாச்சு தம்பி, ஓட்டு போட்ட மக்கள் பாடு மண்ணாச்சு. கலர் கலரா கட்சி கொடி வந்தாச்சு, அத பார்த்து பார்த்து மக்கள் மனம் வந்தாச்சு. கட்டி புடிச்சு ஆடும் அவனுக்கு அரசியல் என்ன தெரியும்? நம்ம நாட்டை ஆளணும்னா படத்தில் நடிச்ச தகுதி வருமா? நடிகன் எல்லாம் பேக்குடா, ஆக்கிடுவான் பேக்குடா. ஊத்திடுவான் பாலடா, ஊதிடுவான் சங்கடா. நடிகன் எல்லாம் பேக்குடா, ஆக்கிடுவான் பேக்குடா.